டாப் லோட் வாஷிங் மிஷின். உள்ள தண்ணி கம்மியாக விழுந்தது அப்படின்னா டிஸ்பிளேல ஐங்கிற எரர் வரும். அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ தண்ணி கம்மியாக விழுது. இந்த மாதிரி விழுந்தது அப்படின்னா துவைக்கிறது ரொம்ப டைம் எடுக்கும். டிஸ்பிளேல உங்களுக்கு ஐ அப்படின்னு டிஸ்பிளே ஆகும். அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்தது அப்படின்னா டேப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு வாஷிங் மிஷின் பேக் சைடு கனெக்ட் பண்ணிவிட்டு அதை எடுத்து வாஷ் பண்ணி போட்டோம்னா தண்ணி வந்து ரொம்ப நிறையா வர ஆரம்பிச்சிடும்.